எனக்கு தெரிஞ்சலாம் சில இடத்துல நான் பார்த்த ஒரு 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 சம்பவம் அந்த மாதிரி இப்போது இந்த டிக்டாக்னு சொல்லி ஒன்று வரும். ஆமாம், கரெக்டு. அதில் வந்து என்னென்னா, நான் என்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கிறது, என்னுடைய திறமையை காட்டுவது. ஆமாம். அதில் வந்து அவர் வந்து நிறைய பெண்கள் தான் அதில் நிறைய வருவாங்க. வந்து எங்கேயோ நடந்த ஒரு டயலாக் ஏதோ ஒரு காரியத்தை வந்து இவங்க பேசி அதன் மூலம் லைக்ஸ் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்குறாங்க. நான் சமீபத்தில் ஒரு யூடியூப்பில் ஒரு ஆளுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அவரை சிறைப்பட்டு அவர் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. சரி. அவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் வந்து பெண்களை வந்து எப்படி வந்து நாங்கள் இது பண்ணுவோம்னு சொன்னால் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன செய்வோம்னு சொன்னால், இந்த டிக்டாக்ல வர்றவங்க எல்லாருமே தன்னை மற்றவங்களுக்கு முன்னால் எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கணும் விரும்புகிறவங்க தான் வருவாங்க. என்னை மற்றவங்க அப்ரிஷியேட் பண்ணணும், என்னை வந்து புகழணும் அப்படின்னு தான் வருவாங்க. நாங்கள் என்ன செய்வோம்னா அவங்களுக்கு கமெண்ட்ஸ் போடுற மாதிரி உள்ளே போயிடுவோம். சரி, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நீங்கள் சினிமாவில் நடிக்கிறவங்கள விட ரொம்ப அழகாக நடிக்கிறீங்க, முக எக்ஸ்பிரஷன் அப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்ச நாள் அவங்களோட பழகுவோம். சரி. அடுத்து நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம், அது அந்தாலும் சொன்னது நான் பார்த்தேன். அதில் அது சொல்கிறார், அடுத்து நான் ஒரு சினிமாவில் வந்து உதவி டைரக்டராக இருக்கிறேன். சரி. நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து உங்களை வந்து படத்தில் நடிக்க வைக்கலாம். சரி சரி. நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ இருக்கிற நடிகர்கள் பெரிய இடத்துல போயிடுவீங்கன்னு ஆசை காட்டுவோம். உடனே அவங்க வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லுவோம். அவங்க வரும்பொழுது அவங்கள விபச்சாரத்தில் நாங்கள் பழக்கிடுவோம். சரி சரி சரி. பழக்கி அது ஒரு ஆள் சொல்கிறார், நான் ஒரு ஆள் மாத்திரமே 600 பேரை பழக்கியிருக்கேங்கிறா. அப்படி அதெல்லாம் குடும்ப பெண்கள். அவங்க அதுக்கு மேலே வெளியே சொல்லவும் முடியாது. அப்போ இது வந்து அதெல்லாம் ஒரு சின்ன கண்ணி. அப்போ இவன் வந்து எங்கே பார்க்குறான்னு சொன்னால் உங்களுடைய சைக்காலஜி என்னன்னு பார்க்குறான். இவங்க வந்து தன்னை வெளிக்காட்ட விரும்புகிறாங்க, மற்றவங்க தன்னுடைய அழகை புகழணும், தன்னுடைய திறமை புகழணும்னு நினைக்கிறாங்க. சரி. இப்படிப்பட்டவங்களை நீங்கள் ஈஸியாக கண்ணியில் வந்து உள்ள விழ வச்சிடலாம் அப்படின்னு இவங்க உள்ளே புகுந்து அவங்களை விபச்சார பாவத்துக்குள் பழக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொன்ன பேட்டியை நான் பார்த்தேன். நானே சோஷியல் மீடியாவை வந்து ஒரு டூலாக வந்து சாத்தம் அதை பயன்படுத்துகிறான். அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தே வந்து இது வழியாக பார்த்தே அவங்க வந்து லவ் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய கலாச்சாரங்கள்லாம் இப்போ வந்து நிறைய நடக்க ஆரம்பிக்குது. ஒருவனோட நான் வந்து ஃபேஸ்புக்கில் பழகினேன்னு சொல்லி அவனை நம்பி பைய தூக்கிட்டு போயிடுறாங்க. சரி. அப்படியெல்லாம் வந்து நிறைய காரியங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ பெண்களுக்கு விரோதமான கிரியைகளை கட்டவிழ்த்து விடுவான், அவர்கள் சரீரத்திலும் மனங்களிலும் தீமை கொண்டு வருவான். இதுதான் இப்போ நான் சொன்னேன், மனங்களில் தீமை கொண்டு வந்துடுறாங்க. அவங்கள புகழ்கிற மாதிரி புகழ்ந்து அப்படியே வந்து அவங்கள தன்வசப்படுத்துறது. வீடுகளில் வசிக்கும் பெண்களையும் வேலை ஸ்தலங்களில் பணி செய்கிறவர்களையும் குறிவைத்து தாக்குவான். வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அவுட்லெட் இருக்காது. நீங்கள் முன்னெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, கணவன்மார் வந்து வெளியே போன பிறகு இந்த அம்மாக்கள் உட்காந்து திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது தாயம் விளையாண்டுட்டு இருப்பாங்க, அல்லது இந்த பரமபதம் சொல்லிட்டு இந்த ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாண்டு அவங்க விளையாண்டு, அல்லது டைம் பாஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு காலகட்டம் வந்த பொழுது டிவியில் உட்காருவாங்க. எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சோடனே காலைல சமையல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா அவங்களுக்கு வந்து பொழுது போகணும், சீரியல் பார்க்குறது, அதில் தான் சீரியல்கள் வளர்ந்தது. அது ஒரு காலம். இப்போ உள்ள காலம் என்னன்னு, இப்போ சீரியலை தாண்டி இப்போ இணையதளத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. எல்லாருக்கும் அதை பயன்படுத்த தெரியுது. அதில் புதுசாக என்ன ஆப்ஸ் வருது, அதை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு. இப்போ இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்களோட பேசுவது பழகுதெல்லாம் நிறுத்திட்டாங்க, கம்மியாயிடுச்சு. இவங்க இது வழியாகவே பல இடங்களில் பேசுறதும் வர்றதும் போகிறதும் சொல்லி இவங்களை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு அது உள்ள ஒரு அவுட்லெட் கிடைக்குது. இப்போ வந்து யாரோ பேசுனதை நான் வந்து அந்த டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமாம், சீரியல் இப்போ நான் பேசுகிறத மற்றவங்க பார்க்குறாங்க. சரி சரி. அப்போ அந்த ஒரு மாற்றம் அப்படி வந்த உடனே இதை வந்து விரும்ப ஆரம்பிக்கிறாங்க, அதில் வந்து அவங்க பழக ஆரம்பிக்கிறாங்க. அது அப்போ அவர்களை குறிவைத்து தாக்குவது. வேலைக்கு போகிற இடத்துல வேலைக்கு போகிற பெண்களுக்கு இருக்க பிரச்சனைகள் நமக்கு தெரிஞ்சது தான். பரவலாக பல இடங்களில், எல்லா இடத்துலையும் இல்லை, பரவலாக பல இடங்களில் வேலைக்கு போகிற பெண்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பஸ்ஸில் இருந்து அவங்க பயணம் போகிற இடத்துல இருந்து பணி செய்கிற இடம் வரைக்கும் பல்வேறு விதமான பிரச்சனை சந்திக்கிறாங்க. அது பற்றி கருத்தர் போட்டிருக்கிறார்.